உங்கள் ஃபேவரட் டிவி ஷோக்களை இனி மிஸ் பண்ண தேவையில்லை. Z5-இல் முற்றிலும் இலவசமாக காணுங்கள் எங்கேயும் எப்பொழுதும். சொல்லவற்றை நம்ம துர்காவை சங்கிலி வம்பிடுதாமா? இங்கதான் இருக்கும். இத பார்க்கும் போதெல்லாம் என்கிட்ட அடி வாங்குறது உனக்கு ஞாபகம் இருக்கும். அவன்லாம் ஒரு ஆளு, அவன் உன்னை இவ்வளவு அடிச்சிருக்கான், நீ திருப்பி அடிக்க மாட்டியா? அவர் எப்படி அடிப்பாரு? நாம தான் எல்லாருமா சேர்ந்து அவர் கையை கட்டி போட்டுட்டோமே, அப்புறம் எப்படி அடிப்பாரு? என்னடி இது, தெரியாம நான் இவரை என்னென்னமோ சொல்லிட்டேனே. வெற்றி, என்ன மன்னிச்சிருங்க வெற்றி. மன்னிப்பெல்லாம் எதுக்குங்க, அப்புறம் இந்த பிரச்சனையை இதோட விட்டுருங்க. அது எப்படி தம்பி விட முடியும்? என் பொண்ண ஒருத்தன் அசிங்கப்படுத்திருக்கான், உங்களை வேற அடிச்சிருக்கான், அவனை அப்படியே விட்டுட முடியுமா? அவனை எப்படி நீங்க சும்மா விட்டுட்டு வந்தீங்க? அம்மா, இந்த கயிறை மட்டும் நீங்க என் கையில கட்டலன்னு வைங்களேன், அவனை சும்மா விட்டுருப்பானா? நம்ம துர்காவுக்கு இந்த அசிங்கத்தை நடக்க விட்டுருப்பானா? இந்த கயிறு தாமா என்னை கட்டி போட்டுருச்சு. நான் சொன்ன அந்த ஒரு வார்த்தைக்காக நீங்க இவ்வளவு அடி வாங்கிட்டு அவனை ஒரு அடி கூட திருப்பி அடிக்காம வந்திருக்கீங்களே, ஏன் தம்பி? நீங்க என் அம்மா மாதிரிமா. நான் உங்களுக்கு கொடுத்த வாக்க என் உயிரே போனாலும் மீற மாட்டேமா. வெற்றி, என்ன மன்னிச்சிடு வெற்றி. ஏய் லூசு, ஏன் அடுவுற, அடாத. தம்பி, உங்களை நான் வம்புக்கு போகாதீங்கன்னு தான் சொன்னேன். உங்களை யாராவது அடிக்க வந்தா திருப்பி அடிக்காதீங்கன்னு சொல்லலப்பா. என் தங்கச்சின்னு இல்ல, கண்ணு முன்னாடி வேற எந்த பொண்ணா இருந்தாலும் இப்படி தப்பா நடக்கும் போது எப்படி வெற்றி நீங்க சும்மா இருக்கலாம்? இது வெறும் சாமி கயிறு தான், யார் எப்படி வேணாலும் போட்டுன்னு நினைச்சு கட்டுற கயிறு இல்ல. தம்பியோட இந்த நிலைமைக்கு முழுக்க முழுக்க நான் தான் காரணம். இந்த பிரச்சனைக்கு நானே ஒரு முடிவு கட்டுறேன். தம்பி நீங்க கைய நீட்டுங்க, கைய நீட்டுங்க. அம்மா என்ன பண்றீங்க? இருங்க தம்பி. இனிமே இந்த கயிறு உங்களுக்கு வேண்டாம் தம்பி. உங்களுக்கு எது நியாயம்னு படுதோ அதை நீங்க செய்யுங்க. நீங்களா தப்பு தண்டாவுக்கு போக வேண்டாம். ஆனா எவனாவது உங்க கண்ணு முன்னாடி அநியாயம் பண்ணானா அவனை சும்மா விடாதீங்க. Z5 ஆப்பை டவுன்லோட் செய்து அனைத்து எபிசோடுகளையும் இலவசமாக பாருங்கள்.